பிறந்த குழந்தைங்களுக்கு அடிக்கடி விக்கல் வரும். அது நார்மல் உங்களுக்கு தெரியுமா? அதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கலாம். குழந்தைகள் ஃபீட் எடுத்துக்கும் போது அது கூட சேர்ந்து நிறைய ஏர் எடுத்துக்கும் போது வயிறு உப்பிசமாக ஆரம்பிச்சிடும். இந்த வயிறு உப்பிசத்தினால டயஃப்ரம்னு சொல்கிற அதுக்கு மேலே இருக்க தசை இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் குழந்தைங்களுக்கு நிறைய விக்கல் வரும். இந்த மாதிரி விஷயம் இன்ஃபேக்ட் குழந்தைகள் வளர ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் நல்லாவே கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா குழந்தைகள் ஏர் இல்லாமல் எப்படி பாலை மட்டும் குடிக்கிறதுன்னு தெரியும். ஸோ இந்த பிரச்சனைகள் வளர கம்மியாயிடும். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு விக்கல் இருக்கும்போது தாகம் இல்லை பசின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நேரத்தில் ஃபீட் பண்ணும்போது இன்ஃபேக்ட் குழந்தைங்களுக்கு ஒரே ஏறி அதனால நெஞ்சில் ஆஸ்பிரேட் ஆகி சளி வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த டைம்ல குழந்தைங்களை தோல்ல போட்டு ஒரு 5-10 மினிட்ஸ் தட்டினாலே போதும், விக்கல் தானா சரியா போயிடும். இது ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. இது முதல் 3 மாசத்துல குழந்தைங்களுக்கு வர காமனான ஒரு பிரச்சனை. இதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை.